சவுண்ட் எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? பாருங்க, லெவலில் 2 3ல் வச்சாலும் உங்களுக்கு சவுண்டு எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இதுதான் கம்ப்ளைண்ட்டு. ஓகேங்களா? இது ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்கலாம், பிரித்து பார்க்கலாம். பாருங்கள் சவுண்டு எப்படி போடுது. ஆனால் கெப்பாசிட்டர் புதுசு மாற்றிட்டோம், ஆனால் ஓடலை. இப்போ இது எதனால் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இது என்ன பிரச்சனைன்னா இந்த சாஃப்டாக தான் இருக்கும். பார்க்கலாம் உங்களுக்கு எப்படின்னு கழட்டி உங்களுக்கு கிளியராக சொல்கிறோம். ஓகே, வெல்கம் டு அஸ்தல் தமிழ் டெக். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேனை தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா ஃபேன் தான். பட் டேபிள் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் கொடுத்து பார்த்தோம் புதுசாக. ஆனால் ஓடும்போது என்னன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு சுற்றி விட்டாலும் சுற்றலை அப்படிங்கிறாங்க. உருன்னு சத்தம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன காரணம் மெயினாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே ஒரு புஷ் வரும், இங்கே ஒரு பேரிங்கு அல்லது புஷ்ஷு ரெண்டுமே வரும். இங்கே இதுக்கு 2 பக்கமும் பேரிங் வரும். இது வந்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து ஒரு சில பேர் புஷ்ஷும்பாங்க, பேரிங்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இது 2 இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டாக பிடிச்சிருச்சுன்னா அந்த சத்தம் வந்து வரும். ஓகேங்களா? புர்ன்னு சத்தம் வரும். இப்போ பாருங்கள், நம்ம ஆன் பண்ணி தான் வச்சுருக்கோம். பாருங்கள், ரன் ஆகலை. இப்பவும் வரல. ஓடலை. ஓகேங்களா? 3 இதுலேயும் வச்சு பார்த்தோம், 3லேயுமே ஓடலை. இப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதையும் சேஞ்ச் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல இருக்கிற தெரியுதுங்களா, உள்ளே இருக்கும் ஒரு பஸ்ஸு, அதுவும் இங்கே இந்த இடத்துலையும் இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துலையும் இருக்கும். அதையும் நம்ம வந்து மாற்றினோம்னா உங்களுக்கு வந்து இப்போ நமக்கு வந்து நல்லா ஓடும். ஓகேங்களா? பார்ப்போம் அது எப்படின்னு உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன், எப்படி பிரிக்கிறதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 4 ஸ்க்ரூ இருக்கும். இந்த 4 ஸ்க்ரூ கழட்டினோம்னா இந்த இது தனியாக வந்துடும். ஓகேங்களா? எப்படின்னு இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். கழட்டுறதுக்கு முன்னாடி ஒயரெல்லாம் பிடுங்கி விட்ருங்க. ஓகேங்களா? ப்ளக்கில் நம்ம வேலை செய்யும்போது ப்ளக்கில் இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து பிடுங்கி விட்றணும். ஓகேங்களா? இங்கே ஸ்க்ரூ, அப்புறம் இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கிற கழட்டியாச்சு. இந்தாண்ட ஒரு ஸ்க்ரூ, இதை 4ஐயும் கழட்டுவோம். ஓகே, கழட்டியாச்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் இது எப்படி. முதல்ல இந்த கெப்பாசிட்டர் எடுத்து விட்ருவோம். கெப்பாசிட்டர் எடுத்துட்டிங்கன்னா லைட்டாக தான் எடுக்கணும். ஓகேங்களா? இதில் பாருங்கள் ஒயர் மாட்டிக்கிச்சு. இந்த இது வந்து வெளியே வர மாரி தான் எடுக்கணும். ஓகேங்களா? எடுத்தாச்சு. பாருங்கள். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதுதான் டைட்டாக பிடிச்சிச்சு. ஓகேங்களா? இதுதான் புஷ்ஷும்பாங்க. பட்டு புஷ்ஷு இதுதான் சொல்லுவாங்க. புஷ்ஷு போயிருந்தாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். ஓகேங்களா? இதே ஃபங்க்ஷனு தான் இந்தாண்டியும் நமக்கு இருக்கும். இது எப்படி கழட்டோன்னு சொல்கிறேன். லைட்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து உங்களுக்கு மைனஸில் விட்டோம்னா நமக்கு வந்து அப்படியே கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், நமக்கு இதுதான் வந்து ஆர்மேச்சர், இது வந்து காயில். ஓகேங்களா? இதான் ரோட்டார் வைண்டும்பாங்க. ஓகேங்களா?
பாருங்கள், இதெல்லாம் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஓகே, நான் சொன்னேன் இல்லைங்க, இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இதுதான் பிடிச்சிக்கிச்சு உங்களுக்கு, அதுதான் பிடிச்சிக்கிச்சு. ஓகேங்களா, இந்த இதில் பார்த்தோம்ல, இதே இது தான் அங்கேயும் இருக்குது. ஓகேங்களா, இதோ புதுசு. இப்போ வந்து நம்ம அதுதான் வந்து சரி பண்ணணும். ஓகேங்களா, இல்லை உங்ககிட்ட எது இல்லைன்னா உங்களுக்கு இது ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது, ஃப்ரீயாக சுற்றணும். புரியுதுங்களா, அதான் சாஃப்ட்டு. இப்போ நம்ம இது எப்படின்ட்டு மாற்றுறேன், மாற்றும் போது வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரே ஆள் வச்சுக்கிட்டு நம்ம பிடிக்க முடியல, ஒரு கையிலே பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக செய்ய முடியல. ஓகேங்களா, நான் உங்களுக்கு மாற்றிட்டு வந்து சொல்கிறேன். ஓகே, பெருசாக இருக்கும் காடி. இதில் வந்து காடி சின்னதாக இருக்கும். நோஸ் பிளேயரை வச்சு லைட்டாக இப்படி வச்சு அழுத்துனீங்கன்னா, ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா, அப்போ தான் இந்த கோர் வந்து கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், இது பாருங்கள், இவ்வளோதான். ஓகேங்களா, அப்படியே இதில் செருவி நீங்கள் ரைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா ஓகே, அது செட் ஆகிக்கும். அவ்வளோதான், செட் ஆகிக்கிச்சு. ஓகேங்களா, இதில் தான் வந்து இந்த